வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் டாட்டூஸ். நீங்கள் பார்க்க போகிற டாட்டூ வந்து பார்த்திங்கன்னா, ரைடருக்கு ரொம்ப பிடிச்சமான அந்த டாட்டூ. அதுக்கு நீ வந்துட்டு ரைடர்லாம் கிடையாது, நம்ம அப்போ தெரிஞ்ச பையன் தான். ரொம்ப நாளாக அந்த டாட்டூ போடணுங்கிறக்காக அந்த டாட்டூ போட்டிருக்கான். நான் கைக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. சேம் இதே மாதிரி அவன் ஃப்ரெண்டும் எடுத்து பண்ணியிருக்கான். அடுத்த வீடியோவில் அந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தம்பியோட ஆசைப்படியே கொஞ்சம் டிசைன்ஸ் நல்லா எடுத்து பண்ணியாச்சு. அவர்ன்ட்டு நான் சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டிசைன்ஸ் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஓகேடா பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட் டிசைன்ஸும் எடுத்து நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. டாட்டூ பற்றி டீட்டெயில் தெரியும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.